இந்தியாவில் தயாரித்த இருமல் மருந்து குடித்து 18 குழந்தைகள் பலியானதாக உஸ்பெகிஸ்தான் அரசு குற்றம் சாட்டியுள்ளது. இது தொடர்பாக அந்நாட்டு சுகாதார அமைச்சகம் வெளியிட்டுள்ள அறிக்கையில், இந்தியாவில் உள்ள நொய்டாவை மையமாக வைத்து டாக் 1 மேக்ஸ் குரோமேக்ஸ் என்ற மருந்து தயாரிக்கப்பட்டுள்ளது. இந்த இருமல் மருந்தை உட்கொண்ட 18 குழந்தைகள் இறந்துள்ளனர். சிரப்களின் ஆய்வக சோதனைகளில் எத்திலின் கிளைகோல் என்ற நச்சுப்பொருள் இருப்பது கண்டறியப்பட்டதாகவும் அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக இந்திய அரசுக்கு தகவல் அனுப்பியுள்ளோம். மேலும் இந்த மாத்திரை மருந்துகளை எங்கள் நாட்டில் தடை செய்துள்ளோம் என கூறப்பட்டுள்ளது. இது தொடர்பாக மத்திய அரசு விசாரிக்க உத்தரவிட்டுள்ளது. இதுபோன்று சமீபத்தில் காம்பியா நாட்டில் இந்தியா தரப்பில் தயாரிக்கப்பட்ட இருமல் மருந்து குடித்து 72 பேர் உயிரிழந்ததாக குற்றச்சாட்டு எழுந்தது என்பது குறிப்பிடத்தக்கது.